Hi guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ப்ரோ நீங்கள் எப்படி ப்ரோ இந்த பேர்டு ஹேண்ட் டைம் பண்ணியிருக்கீங்கன்னு. அதுக்காக தான் guys இந்த வீடியோ போட்டிருக்கேன். சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஹேண்ட் டைம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சிக்கு எடுத்துக்கோங்க கைஸ். ஒரு 28 டேஸ் சிக்கு இல்லை 32 டேஸ் சிக்கு எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் கைஸ். எடுத்தோன்னு செர்லாக் ஃபீட் பண்ண வேணாம் கைஸ். பெட் ஷாப்பில் போய் பெட்ஸ் லைஃப் ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்மில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை நீங்கள் சிரிஞ்சில் ஃபீட் பண்ணாலும் சரி இல்லை ஸ்பூனில் ஃபீட் பண்ணாலும் சரி கைஸ். ஆனால் நான் இதுக்கு சிரிஞ்சில் தான் கைஸ் ஃபீட் பண்ணேன். ஒரு 1 or 2 வீக்ஸ்க்கு அது ஃபீட் எடுத்துக்காது கைஸ். அப்புறம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் அதே வாங்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுக்கு ஈஸியாகிடும் கைஸ். ஸ்டெப் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது உங்கள் கைக்கு பயப்படக்கூடாது. நீங்கள் அதை ஹார்ம் பண்ண மாட்டிங்கன்னா அதுக்கு புரிய வைக்கணும் கைஸ். உங்கள் கையை பார்த்து அது பயப்படவே கூடாது கைஸ். ஸ்டெப் 3 என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நீங்கள் ஸ்டெப் அப் ட்ரைனிங் முக்கியமாக சொல்லி தரணும் கைஸ். ஃபஸ்ட்டு உங்கள் ஃபிங்கர் எப்படி நீட்டினீங்கன்னா அது உங்கள் ஃபிங்கரில் ஏறுதான் நீங்கள் பார்க்கணும். அது பயந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் அது உங்கள் ஃபிங்கரை நீட்டிகிட்டே இருங்க. அது ஏறிடும் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஏறிடுச்சு. இப்போ அது ஏறினோன்னா உங்களோட அடுத்த ஃபிங்கர் எடுத்து இந்த மாதிரி நீட்டுங்க. இதுதாங்க ஸ்டெப் அப் ட்ரைனிங். இந்த மாதிரி உங்கள் பேர்ட் பண்ணிடுச்சுனாலே உங்கள் பேர்ட் நல்லா டேம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.